சளி பிடித்திருந்தால் பழங்களை சாப்பிடாதீர்கள் என்றுதான் நம் நாட்டில் சொல்வார்கள். ஆனால் வெளிநாடுகளில் எடுக்கப்பட்ட சமீபத்திய ஆய்வுகள் படி பழங்கள் சளியை குறைக்கின்றன என்று கண்டுபிடித்துள்ளார்கள். சிட்ரஸ் பழங்கள் என்று சொல்லக்கூடிய ஆரஞ்சு, எலுமிச்சை, சாத்துக்குடி போன்றவை வைட்டமின் சி நிறைந்தவை. இது நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரித்து சளியை விரைவாக குணப்படுத்த உதவுகிறது. ஆப்பிளில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் மற்றும் நார்ச்சத்து சளியை இலக்கி வெளியேற்ற உதவுகின்றன. அன்னாச்சி பழத்தில் உள்ள புரோமலைன் என்ற என்சைம் சளியை உடைத்து எளிதாக வெளியேற்ற உதவுகிறது. மாதுளை ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் மற்றும் அலர்ஜி எதிர்ப்பு பண்புகளை கொண்டுள்ளது. இது சளி மற்றும் இருமலுக்கு சிகிச்சை அளிக்க உதவுகிறது. வாழைப்பழத்தில் பொட்டாசியம் மற்றும் நார்ச்சத்து அதிகம். இது சளியை கட்டுப்படுத்த உதவுகிறது மற்றும் உடலுக்கு ஆற்றலை வழங்குகிறது. மேலும் தேன் ஒரு இயற்கையான இருமல் மருந்து. இது தொண்டைக்கு இதமளிக்கும் மற்றும் சளியை குணப்படுத்த உதவும். சளி மற்றும் இருமல் பல நாட்களுக்கு மேல் நீடித்தால் மருத்துவரை அணுகி சிகிச்சை எடுத்துக் கொள்வதே நல்லது. அலுப்பினால் உண்டாகும் தலைவலி, ஜலதோஷம், இருமல், கை கால் உளைச்சல், வாய்வு வலி முதலியவைகளுக்கு மிகச்சிறந்த நிவாரணி அஞ்சால் அலுப்பு மருந்து.